ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அமுதுணவு. இன்றைக்கி எப்பேற்பட்ட சளி, இருமல், தும்மல் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம சுக்கு எடுத்துக்கிறோம். இதை நல்லா இடிச்சுக்க போகிறோம். இதை நைஸாக பவுடர் மாதிரி இடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு இடித்தா போதும். நான் 4 பேருக்கு அளவாக இந்த கஷாயம் வைக்கிறேன். இந்த குவான்டிட்டி பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது சித்திரத்தை எடுத்துக்கிறோம். இதையும் அதே மாதிரியே 1-2 இடித்தா போதுங்க. அதே மாதிரியே நம்ம இதையும் இடிச்சுக்க போகிறோம். அடுத்தது வால்மிளகு. வால்மிளகு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகு மாதிரியே இருக்கும். மேலே ஒரு காம்பு மட்டும் இருக்கும். இதுதான் வால்மிளகு. இது நிறையா சேர்க்க வேணாம். இது ஒரு 5-6 மிளகு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இதையும் அதே மாதிரியே நல்லா இடிச்சுக்க போகிறோம். அடுத்தது திப்பிலி சேர்த்துக்க போகிறோம். திப்பிலியும் நிறையா சேர்த்துக்க தேவையில்லை. நான் இந்த ரொம்ப சின்ன சைஸாக இருக்கிறதுனால ஒரு 4-5 எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் இருக்குன்னா நீங்கள் அதில் 2 அல்லது 3 சேர்த்தா போதும், இல்லைனா ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தது மிளகு சேர்த்துக்கிறோங்க. இது நார்மலாக நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே மிளகு தான். இதையும் நல்லா இடித்து எடுத்துக்குவோம். அடுத்து அதிமதுரம். இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், இருந்தாலும் 1-2 வர மாதிரி இடிச்சுக்கோங்க. இதை நம்ம ஏன் இடித்து சேர்க்குறோன்னா, அப்போ தான் நம்ம கஷாயத்தில் சாரெல்லாம் நல்லா இறங்கும். நம்ம இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் இடித்து வச்சாச்சு. இப்போ நம்ம கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துருவோம். இப்போ இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். நான் 4 பேருக்கு வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ 3 கிளாஸ் அளவு தண்ணி நமக்கு கஷாயம் கொதித்து வரும்போது பாதியாக சுண்ட போது, அப்போ 1.5 கிளாஸ் அளவுக்கு கஷாயம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு சூடானா போதும். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்மளாம் நிறைய பேருக்கு இருமல் ரொம்ப நாளாக சரியாகாமையே இருக்கும். மெயினாக இருமல் தான் நைட்டெல்லாம் நம்மளை தூங்க விடாது. சளி தொல்லையும் இருக்கும், தும்மல் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே இந்த கஷாயம் நல்லா கேட்குங்க. இதை நம்ம காலையில் இந்த கஷாயம் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை குடிக்கணும். காலையில், மதியம், நைட்டு அந்த மாதிரி. மதியம் நைட்டு குடிக்கும்போது லைட்டாக நீங்கள் வெதுவெதுப்பாக சுட வச்சு குடிச்சிக்கலாம். இதை 3 நாள் குடிக்கணுங்க தொடர்ந்து. ஆனால் நீங்கள் டெய்லியும் இதை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. முதல் நாள் போட்டதை நீங்கள் மறுநாள் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ 3 நாளும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடணும். ஆனால் காலையில் போட்டதையே நீங்கள் மதியம் நைட்டுக்கு குடிச்சிக்கலாம். நம்ம இடித்து வச்ச பொருட்கள் மட்டும் இல்லாமல் இதில் எக்ஸ்ட்ராவாக 2 சேர்க்க போகிறோங்க. இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பனங்கல்கண்டு சேர்த்துறோம். ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால கொஞ்சம் பனங்கல்கண்டு சேர்த்துறோம். குழந்தைங்கள்லாம் குடிக்கும்போது நீங்கள் பனங்கல்கண்டு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், நல்லது தான், ஒன்றும் செய்யாது. இது எந்த அளவு குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்க ஒரு 100 ml குடிக்கலாம் 3 வேளையும். குழந்தைங்களுக்கு 50 ml கொடுக்கலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லைங்க. இப்போ இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா சுண்டி வரணும், பாதியாக சுண்டணும். நம்ம எவ்வளோ அளவு தண்ணி ஊற்றணுமோ அதிலேருந்து பாதி அளவாக சுண்டி வரணும். இப்போ இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வடிகட்டிடலாம். இந்த கஷாயம் பாருங்கள் லைட்டாக காரமாக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சளி, இருமல் எல்லாம் ஓடியே போயிருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.